Hey guys, welcome back to my channel Biker Boy SK. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீட்டப் நம்ம காந்தி ஸ்டேடியத்தில். இது பார்த்தீங்கன்னா ஜேசிஐ கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. பைக்கர் தான் இட்ஸ் அபவுட் அவேர்னஸ் வீடியோ அபவுட் வேரிங் ஹெல்மெட். நம்ம வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு தான் ஓட்டணும், சேஃப்டி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லுவாங்க. ஒரு ஸ்மால் பைக் ரைடில் ஸ்டார்ட் ஆகும். நம்ம எங்கெங்கே போக போகிறோன்னு நான் அப்படியே உங்களை வாங்க சொல்கிறேன். அவர் ஜோன் வைஸ் பிரசிடென்ட் பிரசாந்த் மௌர்யாவுக்கு ரொம்ப நன்றி, விக்னேஷ் அண்ணாக்கு ரொம்ப நன்றி, தமிழரசு அண்ணா, கருணா அண்ணா, பத்ரி அண்ணா எல்லாத்துக்கும் நன்றி. முக்கியமாக வந்திருக்க அனைத்து பைக்கர்ஸுக்கும் ரொம்ப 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 நன்றி. அதுக்கு மேல போலீஸ் கமிஷனர், அசிஸ்டன்ட் கமிஷனர், டெப்டி கமிஷனர் சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. சீஃப் கெஸ்ட் ஆஃப் தி டே டு அட்ரஸ் தி கேதரிங். வருகின்றிருக்கிற அன்புக்கு பாசமுடைய அருமை சகோதரர்களே, இன்றைக்கு நடக்க இருக்கிற இருசக்கர வாகனங்களிலே கட்டாயமாக ஹெல்மெட் அணிந்துதான் செல்ல வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சிக்கு எங்களோடு வருகின்றிருக்கிற ஜூனியர் சேம்பர் ஆஃப் இந்தியா அதனுடைய சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் இங்கே கலந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு ஹெல்மெட் மட்டும் ஹெல்மெட் இல்லாத போறதுனால நடக்கிற ரோடு ஆக்சிடென்ட்ல பாதிக்கு மேல உயிரிழப்புகள் ஏற்படுகிறது. இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, சும்மா அப்படி இங்கிருந்து தான் பக்கத்து வீட்டு தான் போயிட்டு வரேன், எங்க வீடு இருந்துச்சு அங்கிருந்து 2 கிலோமீட்டர் அஸ்தம்பட்டி இருக்குதுன்னா கவர்மெண்ட்டுக்காரங்க அஸ்தம்பட்டி தானே போறோம், ஹெல்மெட் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது ஏதாச்சும் எதிர்பார்த்து நம்ம நல்லா தான் போயிட்டு இருக்கோம். யாராச்சும் ஒரு ரோட்ல வரவங்க நம்ம மேல அடிச்சிட்டாங்கன்னா கீழே விழுந்தா முதல்ல அடிபடுறது தலை. சிம்பிளா அடிபட்டாவே இன்னைக்கெல்லாம் தலையில் அடிபட்டா 50,000 1 லட்சம் செலவாகுது. அதுக்கு மேல போனா உயிர் போயிடுச்சுன்னா நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு எவ்வளோ தலைக்கவசம் இல்லாத போய் ஏற்படுகிற உயிரிழப்புல நம்ம செத்துறவா செத்து போயிடலாம். அந்த குடும்பம் நடுத்தெருவில் நின்று மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாகுது. அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக தான் இங்கே பைக்கத்தான் என்ற ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய இந்த ஸ்டேடியத்தில் இருக்கிற அனைத்து நண்பர்களே, நீங்க எல்லாருமே 3/4 பேர் எல்லாம் அறிமுகமான நண்பர்கள் தான், உங்களுக்கு எல்லாம் விவரமானவங்க தான் சார். தயவு செய்து 1 கிலோமீட்டர் 1/2 கிலோமீட்டர் போனாலும் கூட தலைக்கவசம் இல்லாமல் நீங்க வாகனத்தில் செல்லக்கூடாது. அப்படி செல்லுவது என்பது உங்களுக்கானது மட்டும் இல்ல, உங்களோட சந்ததியினருக்கான பாதுகாப்பு என்பதை. அது இன்னொன்னு, தலைக்கவசத்தை போட்டுக்கிட்டு பல பேர் அந்த கிளிப்பு லாக் பண்ணாத போவாங்க. அதை லாக் பண்ணாத போய் பிரயோஜனம் இல்லை. ஹெல்மெட் போட்டு அதை லாக் பண்ணி போனாதான் அது ஏதாச்சும் ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல விடுறீங்க, ஒருத்தர் அடிச்சா கூட தூக்கி வெளியே விசிறாது. ஆக தலைக்கவசம் என்பது நம்முடைய வாழ்வியோட உயிர் கவசம். உங்க உயிருக்கு மட்டும் இல்ல, நீ பெற்றெடுத்த குழந்தை, உன்னுடைய மனைவி, உன் அப்பா அம்மா எல்லாத்துக்குமான உயிர் கவசம் என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நல்லதொரு நிகழ்ச்சி ஏற்பாடு நடத்தி கொண்டிருக்கிற ஜூனியர் சேம்பர் ஆஃப் இந்தியா அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து வருகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு நடத்தி கொண்டிருக்கிற இந்த சங்கத்தினுடைய தலைவர் அன்புக்கும் பாசமணி தம்பி தரணீஸ் அவர்களை மனதார வாழ்த்துகிறோம். ஹெல்மெட் அவேர்னஸ்க்காக ஒரு சின்ன டான்ஸ் எலக்ட் டான்ஸ் ஷோ மேல அழைக்கிறோம். இந்த உலகிலே முதல் தேவையே நான் முழுக்க என்னை பறக்க விடுவாயோ, கதம் விளக்க என் கவலை மறக்க விடுவாயோ. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம காந்தி ஸ்டேட்லேருந்து ரைட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம பார்த்தீங்களா இங்கேருந்து கிளம்பி அஸ்தம்பட்டி போகிறோம். அஸ்தம்பட்டிலேருந்து 5 ரோட்ஸ்லேருந்து நியூ பஸ் ஸ்டாண்ட், இந்த நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அகைன் காந்தி ஸ்டேடியம் போகிறோம். ஸோ வாங்க, ரைட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லெட்ஸ் என்ஜாய்.
பார்த்தீங்கன்னா guys நம்ம ரைட் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுமோ அங்கேயே நம்ம எண்ட் பண்ண போகிறோம். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் guys. Be safe, wear helmets, ride safe. Until see you, bye bye from Biker by SK. 3, 2, 1. Let's make it together.